Hello guys and welcome back to the video. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் தான் பார்க்க போறோம். குறிப்பா உஷா பிராண்ட்ல இருந்து அத பார்க்க போறோம். நீங்க ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் வாங்க முன்னாடி கவனிக்கணும் இந்த ப்ராடக்ட் குறிப்பா எப்படி இருக்குன்னு. சோ இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்கலாம். வீடியோக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வரதா இருந்தா என்னோட பேர் என்னன்னா நீங்க பார்த்துக்கிறது வி பேசிக்ஸ். எங்க சேனலோட கண்டென்ட்ஸ் நிறைய வரப்போகுது. சோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ ரொம்ப பேசாம இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ குறிப்பா உஷா பிராண்ட்ல நான் இந்த பர்டிகுலர் மாடல் போனதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா என்னோட டிசைன் தான். முன்னாடி வாட்டர் ஹீட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும். பட் இந்த மாடல் அப்படி இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். ஸோ இது எப்படி இருந்தது 3 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணி பார்த்ததில் கிடச்சிருக்கு. ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம் வாட்டர் ஹீட்டர்னா. ஜென்ரலாலே கன்சியூமர் ப்ராடக்ட் நிறைய நம்ம வாங்குறதா இருந்தால் நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் அது வாட்டர் ஹீட்டரில் வரும்போது குறிப்பாக நீங்கள் அதை தான் செக் பண்ணும். ஸோ என்னென்ன இருக்குது இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே நான் என்னென்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உஷா ஆக்வேரா. நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அமேசான் லிங்க் தான். 3+ months இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸாக்ட் சேம் ப்ரைஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 25 லிட்டர்ஸ்னால நமக்கு 20% ஹீட் பெட்டராக இருக்கும்னு சொல்கிறாங்க சேம் பவரில். ஸோ 5 star ரேட்டிங்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் ப்ளஸ் கிட்டும் வருது. வாரண்டி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம லேட்டர் பார்ட் ஆஃப் த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டைமென்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. கலர் அவைலபிலிட்டி 25 liters 13 kilos. இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் வாட்டர். இப்போ நம்ம பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க கோல்ட் அண்ட் ஹாட் வாட்டர் போகிறதுக்கு. ஜஸ்ட் இது ஒரு நார்மல் பைப் தான், இது தேவைப்படாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வால் மவுண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்க்ரூஸ் ப்ளஸ் அந்த வால்வு பார்த்தீங்கன்னா நமக்கு ரஸ் ஃப்ரீ தான் அது. அதுக்கப்புறம் வாரண்டி இன்ஃபோ ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் கிட் யூசர் மேனுவல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ப்ராடக்டே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா செட்டப்பும் வாட்டர் ஹீட்டர் தேவையானது பண்ணியிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ வால்யூம் மாதிரி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆகும். ஸோ கம்மியாக வச்சிங்கன்னா ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஸோ கேஸ் செலவு ரொம்ப மிச்சமாக இருக்குதுன்னு சொல்லலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண வரைக்குமே மறந்து போய் ஆஃப் பண்ணாமல் விட்ருக்கோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா மேஜராக எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நீங்களே பார்க்கலாம் ஹாட் வாட்டர் ஹீட்டர்லேருந்து வந்துன்னுக்கு. இதோட ஓவரால் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. முன்னாடி மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். பட் இது ஸ்கொயராக பார்க்க நல்லா அழகாக இருக்குது, பெஸ்ட்டாகவே இருக்குது. இப்போது யூஸ் பண்ணதை வச்சு என்னோடய ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் பெட்டரான கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் ஃபீச்சர்ஸ் என்னென்னலாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. நம்ம அதை இப்போ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்க முன்னாடி நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டர் வாங்குறோன்னு சொல்லிட்டு. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பர்சனாக இருந்தீங்கன்னா அநேகமாக 3 liters சூஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்க பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 liter போகிறது பெஸ்ட்டு. ஒரு வேளை 2 பேர் இருந்தீங்கன்னா 15 liter போகிறது பெஸ்ட்டு. முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா 3 liters போதும் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரியல் டைமில் அது கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்காது. நீங்கள் ஒரு வேளை பேச்சுலர் தனியாக தங்கியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். பட் ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்படும் போது அட்லீஸ்ட் ஒரு 5-10 liters வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. சப்போஸ் ஒரு 3 members இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 liters வாங்கி வச்சது தாராளமாக பெஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தருக்கு 5 liter யூஸ் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வரும் சுச்சுவேஷன். ஸோ நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா 25 liters. எஸ், ஃப்யூச்சரில் இன்கேஸ் தேவைப்படும்னு சொல்லிட்டுனா அட்வான்ஸாக வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இது எங்கே அடி வாங்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பில்லில் தாராளமாக அடி வாங்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 star ரேட்டிங்கோடு வருது. எஸ், நீங்கள் ஸ்டார் ரேட்டிங்கும் பார்த்து வாங்குறது பெஸ்ட்டு. அதிகமான ஸ்டார்டிங் ரேட்டிங் இருந்ததுன்னா நமக்கு எஃபிஷியன்சி ஜாஸ்தியாக இருக்கும். கரண்ட் நமக்கு கம்மியான யூஸில் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக இந்த பர்டிகுலர் மாடல்ஸ் உஷா பிராண்டில் வரும் பார்த்தீங்கன்னா 10 liters மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு ஹீட்டிங் கிடைக்கும். ஸோ கம்மியான எனர்ஜிலே நமக்கு குயிக்காக வாட்டர் ஹீட் ஆகிடும். இப்போ சேஃப்டி மெஷர்ஸ் வரலாம். இல்லை என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இல்லை மொத்தம் அவங்க 5 சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இன்டர்லெக் வால்வ்.
ஸோ இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்டர் இன்டேக் அவுட் வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போ வாட்டர் தேவையோ அது அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு பைப்பில் இருந்து நமக்கு வாட்டர் டேங்க்குக்கு அது சென்ட் பண்ணோம். ஸோ நம்ம டேப்பை திருவும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அது ரிலீஸ் பண்ணிவிடும். ஸோ ஒன்ஸ் காலியான பிறகுனா திருப்பியும் டேங்க் அது ஃபில் பண்ணும். இது ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னால ஒன்ஸ் 25 லிட்டர் வரும். ஸோ ஹீட் ஆகும். அது காலியான பிறகு தான் நமக்கு திருப்பி அந்த செட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சென்சார். ஸோ டெம்பரேச்சர் சென்சார் பார்த்தீங்கன்னா நமக்கு வாட்டர் எந்த அளவுக்கு ஹீட் ஆகணும், அதுக்கு மேலே ஹீட் ஆகக்கூடாதுன்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க ஒரு சென்சார். இன்கேஸ் அதிகமாக ஹீட் ஆயிடுச்சுன்னா ஸோ அது நமக்கு கட் ஆஃப் ஆகிடும். ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் வச்சுருப்பாங்க, அது ரீச் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். வாட்டர் அதுக்கு மேலே ஹீட் ஆகாது. ஸோ அதுக்கு அந்த சென்சார் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கேஸ் லைன் கோட்டிங் கொடுத்துருக்காதான் சொல்லியிருக்காங்க. இது லாங் டேர்மில் நமக்கு ஹீட்டிங் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க ஒரு விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிளாஸ் லைன் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹீட் எலமெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு லாங் டேர்ம் வரத்துக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே குறிப்பான சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரஸ்ட் ஃப்ரீ டேங்க். ஸோ நமக்கு அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாக அதிகமான ப்ரைஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு டேங்க்கு இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 8 இயர்ஸ் வாரண்டிக்கு இன்கேஸ் ஏதாவது ரஸ்ட்டு இல்லை உப்பு படிஞ்சு ஹீட் ஆகாமல் இருந்தனாலும் வாரண்டியில் இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிளைம் ஆகிடும். ஸோ ஓவரால் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இயர்ஸ் வாரண்டி, 3 இயர்ஸ் எலமெண்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க சர்க்கியூட் அந்த இதுக்கு. ஸோ 8 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இது டேங்க் வாரண்டி வருது. இதில் அடுத்து இதில் IPX4 ரேட்டிங் வருது. நீங்கள் கேட்கலாம், ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரூஃபில் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்க, மேலே அவுட்டரில் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. எஸ், இது ஸ்பிளாஷ் ப்ரூஃப் தான். அது ஞாபகம் வச்சுருங்க. மாய்ஸ்டர் சின்ன சின்ன தண்ணிலாம் பட்டால் எதுவும் ஆகாது. ஸோ பாத்ரூம்குள்ளே வைக்கிறது இது கம்ப்ளீட்டாக சேஃப் தான். ஸோ அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஹீட்டிங் ப்ரொடெக்ஷன். இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் டேங்க்கில் தண்ணி இல்லை, ஸோ மெயின் டேங்க்கை சொல்கிறேன், அதில் தண்ணி இல்லை, ஸோ வாட்டர் ஹீட்டர்லேயும் தண்ணி அப்போ வராது. ஸோ ஹீட்டு அப்போ ஆகிட்டே இருந்ததுன்னா டேங்க்கு மேபி ப்ராப்ளம் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது பெரிய பிரச்சனை கூட கண்டிப்பாக வரலாம். ஸோ இது அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடும் இந்த சென்சாரை பொறுத்த வரைக்கும். ஸோ இது மாதிரி இம்பார்ட்டண்ட்டான ஃபீச்சர் தான் வரும். சில ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா 1500 அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மாதிரி வாட்டர் ஹீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெஷர்ஸ் தான். ஓகே, இப்போ எல்லா ஃபீச்சர்ஸும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல சுடு தண்ணி ஜென்ரலாக ஆன் பண்ணிங்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் 9 மணிக்கு போட்டேன்னா அது கரெக்டாக 45 நிமிஷம் இல்லைனா 50 நிமிஷத்துலேயே கம்ப்ளீட்டாக ஹீட் ஆகிடும். ஸோ ரேஞ்ச் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் செக் பண்ணிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரன் ஆகிறது பார்த்தீங்கன்னா சத்தமே வராது. 99.9% சத்தம் இல்லை கம்ப்ளீட்டாக கிடைக்காது. ஒரு சைலண்ட் ஆப்ரேஷன் தான் நடக்கும். இன்கேஸ் பாதி டேங்க்னா ஃபில் ஆயிருக்குன்னா இப்போ வாட்டர் பாயில் ஆகிற சவுண்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சவுண்டுன்னு இல்லை பெருசாக வந்தது இது கிடையாது. மேபி அந்த ஹீட் ஆகிற ஹீட் கம்ப்ளீட்டாக ஆகிடுச்சுன்னா அந்த ஹீட்டரோட சவுண்டு ஆஃப் ஆகும். டிக் அப்படின்ற மாதிரி சவுண்டு வந்து ஆஃப் ஆகும். அதாவது ஃபுல்லாக வாட்டர் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது தான். ஓகே, இப்போ நான் வந்து வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிட்டேன். நான் ஒருத்தன் தான் போயிருக்கேன். 5 லிட்டர் வாட்டர் யூஸ் பண்ணிட்டேன்னு வைங்க. ஸோ பேலன்ஸ் அதில் 20 லிட்டர்ஸ் வாட்டர்ஸ் இருக்கும். இது எவ்வளோ நேரம் ஹீட் ஆகும்? முதல்ல இது டேப் சைட்லேருந்து தான் வாட்டர் வந்து கோல்டாக ஆரம்பிக்கும். டேங்க்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வார்மாக தான் வச்சுருக்கோம். இப்போது நான் ஒரு 10 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டேன், 12 மணிக்கு வாட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 95% பார்த்தீங்கன்னா நமக்கு வாட்டர் ஹீட் அப்படியே இருக்கும். இதே நீங்கள் ஒரு 6 மணிக்கு பார்க்குறீங்கன்னா ஒரு 70 இல்லைனா ஒரு 65% உங்களுக்கு ஹீட் அதில் கிடைக்கும். அடுத்த நாள் பார்க்குறீங்கன்னா மேபி ஒரு 50% ஆஃப் ஹீட் உங்களுக்கு கிடைக்கலாம். திருப்பி ரன் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் தேவையோ ஹீட் ஆகணுமோ அந்த அளவுக்கு தான் ஹீட் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி கம்மியாகவே தேவைப்படும். ஏன்னா அது ஆல்ரெடி 50% ஹீட் ஆகிடுச்சு. இன்னும் 50% தான் ஹீட் ஆகணும். அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு டைமும் இன்னும் கம்மியாகும். மேபி 20 நிமிஷம் 25 நிமிஷத்துலேயே அது ஹீட் ஆகி முடிச்சிடும். இது வரைக்கும் யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் இல்லை. இப்போ சர்வீஸ் வருவோம். இது பார்த்தீங்கன்னா செலக்டட் சிட்டிஸில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஏதாலும் ரூரல் ஏரியாவில் இருக்கீங்க, வில்லேஜ் சைடு இருக்கீங்கன்னா
கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாங்கிக்கலாம். மேபி உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கிடைக்காம இருக்கும். பட் நீங்கள் லோக்கல் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் ஓவராலாக இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வரல. உஷா பிராண்ட் ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், ஃபேன்லாம் அவங்க தான் இது பண்ணுறாங்க. ஸோ நானும் நம்பி தான் வாங்கினேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வாட்டர் ஹீட்டர் எக்ஸ்பீரியன்ஸு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ இந்த வால் மாட்டும் போது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 கல் வச்ச செவுரில் மாட்டுற மாதிரி பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் ஹெவியான ப்ராடக்ட், 25 லிட்டர்ஸ். ஸோ 13 kg வருது வித்தவுட் வாட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இது கண்டிப்பாக ஹெவியான வாட்டர். ஸோ ஒழுங்காக மாட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் அஃபிஷியலை கூப்பிட்டு மாற்றினீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக மாட்டுவாங்க. இன்கேஸ் மாற்றலைன்னா கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் அமேசான் ரிவ்யூ பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு இது கீழே விழுந்துருக்கு. ஸோ கரெக்டாக மாட்டிக்கிறத பார்த்துக்கோங்க. பை டிஃபால்ட்டாக தர ஸ்க்ரூஸ் இதெல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க லிங்க் யூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுறேன். இன்கேஸ் யாராவது வாட்டர் ஹீட்டர் வாங்குறதுக்கு பார்த்துன்னு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.